இது ஒரு பெரிய ஆறு. அஸ்ஸாமில் ஒரு 25 அடி மாதிரி கீழே ஆழமாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக ஓடிட்டுருக்குது. அருணாச்சல், நாகாலாண்ட் எல்லா இடத்துலையும் பெய்கிற மழை இங்கே அஸ்ஸாமில் இந்த ஆற்றுல ஓடும். இந்த பேர் தௌகாக் ரிவர். என்ன பாருங்கள், அவ்வளோ தண்ணி போயிட்டே இருக்குது. இந்த பக்கத்தில் வந்தாச்சு. இதில் ஒரு வீடு இருக்குது, இன்னும் ஒரு வீடு இருக்குது. இந்த வீடு இனி ரொம்ப சீக்கிரம் இன்னும் ஒரு நாள் இப்படி மழை பெஞ்சதுன்னா மூழ்கிடும், வெள்ளப்பெருக்கு வந்துடும். இந்த தண்ணி ஃபோர்ஸாக வந்து சத்தமாக அப்படியே போகுது பாருங்கள். ஆறு மாதிரி, இது ஒரு கடல் மாதிரி அப்படியே போயிட்டுருக்குது. அவ்வளோ நிறைய போயிட்டுருக்குது. இன்னும் ஒரு நாள் மழை பெஞ்சு அந்த மலைப்பாங்கான இடத்துலேருந்து தண்ணி இறங்கி வந்தால் போதும். இது வெள்ளப்பெருக்கு வந்துடும். வெள்ளப்பெருக்கு வந்தால் மீன்களும் வரும், அதே நேரம் பாம்பு வரும், அழுக்கு வரும். அப்புறம் வெள்ளப்பெருக்கு முடிஞ்ச பிறகு நிறைய நாள் ஒரே பேட் ஸ்மெல்லாக வந்துகிட்ருக்கும். ஒரு அசிங்கமான ஒரு அழுக்கு நாத்தம் இந்த மாதிரிலாம் வரும். இதாக இருக்குது பாருங்கள், தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக வருது. ஸ்பீடு அப்படி சுழின்னு சொல்லுவாங்களா, தண்ணியில் ஏற்படும் சுழி, டைடு இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னும் கீழே இருந்து அப்படி ஸ்பீடாக மரங்களெல்லாம் அடித்து கொண்டு வருது. அவ்வளோ சத்தமாக இதாக இருக்குது. நான் இது லேண்ட் ஏரியா, இதுதான் நிலம் நான் இருக்குது. இது பக்கம் வர வந்துருச்சு. ரொம்ப ஆழம் அந்த ஆறு. ஆனால் சில இடங்களில் சுழின்னு சொல்லுவாங்கள்ல, அது இருக்குது. ஆனால் அந்த இடத்துல ஆளுகள் போனால் கண்டிப்பாக கீழே கொண்டு போய் கொண்டுரும். இப்போ யாராவது தண்ணியில் இறங்குனாங்கன்னா கண்டிப்பாக அவுட்டு தான். இதாக இருக்குது. தண்ணி அப்படி சுருட்டி மேலே எடுத்து கொண்டு வருது. இது தண்ணி கொஞ்சம் அழுக்காக இருக்கிறதுனால இட்ஸ் நாட் கிளியர், ரொம்ப கிளியராக இல்லை. நான் இருக்குது, கடல் மாதிரி போகுது. இதாக இருக்குது, ரொம்ப பெரிய ஆறு, கடல் மாதிரி போயிட்டுருக்குது. எனக்கு கிளியராக இதில் வீடியோவில் தெரியலை. காரணம் இது அழுக்கு தண்ணியாக வருது. மழை தண்ணியில் எல்லாம் அழுக்கு மண்ணோடு சேர்ந்து வருது. இன்னொரு முறை அப்படி வந்துச்சுது, ஆனால் திருப்பியும் ரொம்ப வற்றி போச்சுது. இப்போ ஒரு நாள் நைட்டில் பெஞ்ச ரொம்ப கனமழையினால் அந்த ஆறே நனைஞ்சு போகுது. பாருங்கள் எப்படி தண்ணி போகுதுன்னு பாருங்கள். கடல் மாதிரி போயிட்டுருக்குது. எவ்வளோ ஸ்பீடாக போகுது தண்ணி. சில இடங்களில் அப்படி சவுண்டு வருது. எனக்கு கீழே நிறைய செடிகள் இருக்குது. இதாக இருக்குது, அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்களா. தண்ணி அப்படி சுற்றி சொலத்தி அடிக்குது. இந்த பாருங்கள், இந்த இடத்துலலாம் யாராவது விழுந்தாங்கன்னா ஃபினிஷ்ட், முடிஞ்சது. நான் இருக்கு, அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்குது. ரொம்ப ஆழமான ஆறு, அபாயமான ஆறு, ஆபத்தான ஆறு. இட்ஸ் அ டேஞ்சரஸ் ரிவர். இந்த சத்தம் கேட்குது. அப்படி தண்ணி அப்படி சுழற்றி அடிக்குது. சுழின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தண்ணி கீழே அப்படி உருண்டு அப்படி வந்துட்டுருக்கும். நிறைய இடங்களில் தண்ணி உள்ளே புகுந்தாச்சு. கொஞ்சம் தாழ்வான ஏரியாஸில் எங்களுக்கு கொஞ்சம் ஹைட்டு இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் அப்படி தாக்கு பிடிக்குது. இன்றைக்கோ நாளைக்கோ சொல்ல முடியாது. நைட்டு ஃபுல்லாக ஒரு வேளை மழை பெஞ்சது, முடிஞ்சுது. இதில் பக்கத்தில் நிற்கிற மரங்களெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாமே தள்ளுனாலும் தள்ளும். ஒரு 4-5 நாள் இந்த தண்ணி அப்படி ஓடிட்டு இருந்ததுன்னா இந்த மரங்கள் எல்லாமே அப்படி விழுந்துடும். நிறைய மரங்கள் நிற்குது, ஆனால் எல்லாமே விழுந்துடும். இதாக இருக்குது. இதுதான் அஸ்ஸாமில் வெள்ளப்பெருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். வென் ரிவர் ஓவர்ஃப்ளோஸ் ஃப்ளட் கம்ஸ். இது பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பீடாக போகுது. வியூவர்ஸ், இந்த மாதிரி ஆறு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. வெள்ளப்பெருக்கு பார்த்துருந்தா கமெண்டில் கொடுங்க.